வணக்கம். சற்று முன் வெளியான திடீர் அதிர்ச்சி செய்தி. தீவிர புயலாக வலுவடைந்தது அசானி. 9 துறைமுகங்களில் 2ஆம் கட்ட புயல் எச்சரிக்கை ஏற்றம். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நேற்று காலை அசானி புயலாக வலுப்பெற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தீவிர புயலாக வலுப்பெறக்கூடும். இது மேலும் வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை மாலை வட ஆந்திரா, ஒரிசா கடற்கரையொட்டிய மத்திய மேற்கு மற்றும் அதை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவக்கூடும். அதன் பிறகு வடக்கு வடகிழக்கு திசையில் ஒரிசா கடற்கரை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி நகரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான அசானி புயல் தீவிர புயலாக வலுவடைந்ததையொட்டி இது வடக்கு ஆந்திரா, ஒடிசா இடையே புயல் நாளை கரையை கடக்கிறது. வங்கக்கடலில் அசானி புயல் உருவானதை குறிக்கும் விதமாக சென்னை, கடலூர், நாகை, பாம்பன் உள்ளிட்ட 9 துறைமுகங்களில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புயல் எச்சரிக்கை காரணமாக இன்று அடுத்த 2 மணி நேரத்திற்குள் டெல்டா மாவட்டங்கள் புதுக்கோட்டை, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. டெல்டா மாவட்டம்னா தஞ்சாவூர் அதெல்லாம் வரும். கிட்டத்தட்ட ஒரு 14 மாவட்டத்துக்கு மேலே கனமழை இன்னும் சற்று நேரத்தில் இருக்கிறது அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. மேலும் இது போன்ற பல அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.